2022 வந்தாச்சு. எல்லாருக்கும் ஸ்மார்ட் வாட்ச் கட்டணுன்ற ஆசையும் வந்தாச்சு. அப்போ இந்த வாட்ச் உங்களுக்கு தான். இந்த ஸ்மார்ட் வாட்ச் சின்னவங்கலேருந்து பெரியவங்களுக்கும் எல்லாருக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த வாட்ச் வந்து வாட்டர் ரெசிஸ்டண்ட்டு, ஹார்ட் ரேட் மானிட்டரும் இதில் இருக்குது. இந்த ஸ்மார்ட் வாட்சை பற்றி நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கனாலும் இது வாங்கினாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அதை தொட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஹாய் விவர்ஸ், வெல்கம் டு வளர்கடெக்னாலஜி. நீங்கள் பார்க்குற ஒரு படத்துலையும் மியூசிக் கம்போஸ்ன்றவர் ரொம்ப பாப்புலரானவர், அது எல்லாருக்குமே தெரியும். இவங்க தான் படத்தில் வர எல்லா பாட்டுக்கும் மியூசிக் கம்போஸ் பண்ணுவாங்க. ஒரு சந்தோஷ விஷயமா இருந்தாலும் சோக விஷயமா இருந்தாலும் அவங்க தான் அதுக்கு பாட்டு வாசிப்பாங்க. இவங்க பேர் தான் மியூசிக் டைரக்டர்னு வாங்க. ஆனால் சவுண்ட் டைரக்டர்ஸ்ன்றவங்க பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை பற்றி பார்ப்போம் வாங்க. சினிமாவில் நீங்கள் கேட்குற ஒரு குட்டி சவுண்டுக்கும் அங்கே எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் வச்சு க்ரியேட் பண்ணுறது தான், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவரை நிறையா பழைய படத்தில் பார்த்துருப்பீங்க. இவர் ஒரு 90s படம் நிறைய இடத்துல வருவார் சைடு ஆக்டராக. இவர் ஒரு ஃபோலி ஆர்டிஸ்ட். இவர் கொடுக்குற சவுண்டு கிட்டத்தட்ட எம்ஜிஆர் சிவாஜி காலத்துலேருந்து கொடுத்துக்கிட்டு வராராம். வடிவேல் கவுந்தமணி காமெடியில் ஒரு காமெடி சவுண்டு வரும், அதில் இவர் தான் சவுண்டு கொடுத்துருக்காராம். படத்துலலாம் ஒரு குருவி கத்துற மாதிரியோ ஒரு கிளி கத்துற மாதிரியோ இருக்கிற சவுண்டெல்லாம் அந்த உண்மையான கிளியோ குருவியோ கத்துறது இல்லை, அதெல்லாம் இவங்களே ரெடி பண்ணுறது தான். அதை பற்றி பார்ப்போம் வாங்க. பழைய படத்தில் பேய் வர மாதிரி ஒரு சீனுக்கு சவுண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறாங்க பாருங்கள். படத்துலலாம் கை உடைக்கிற சீனு, கால் உடைக்கிற சீனு, கை முறிக்கிற சீனுக்கெல்லாம் ஒரு சவுண்ட் வரும், அது இப்படி தான் ரெடி பண்ணுறாங்க. படத்தில் ஜாகிங் ஓடுற மாதிரி இன்னும் யாரோ பிடிக்கிற மாதிரி ஒரு சவுண்ட் கேட்டால் அதுவும் இப்படி தான் ரெடி ஆகுது. இந்த டாம் அண்ட் ஜெர்ரி இந்த அனிமேஷன் படத்துலலாம் ஒரு குட்டி குட்டி விலங்கோ பூச்சி ஓடுறப்ப ஒரு சவுண்ட் ரெடி ஆகும், அந்த சவுண்ட் இப்படி தான் ரெடி ஆகுது. புயல் எதாவது வருது, இன்னும் காற்று அதிகமாக அடிக்குதுன்னா அதுக்கு இது மாதிரி சவுண்ட் எஃபெக்ட். வாம்பிட் எடுக்கிற சீனுக்கு இது. ஒரு எலி நடக்குதுன்னா ஒரு பேப்பர் கிளிப்பை கையில் போட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு சவுண்டு, துணி மடிக்க வைக்கிறது கூட ஒரு சவுண்டு, தண்ணியை நல்லா கலாய்ச்சி விட்டு ஸ்விம்மிங் பூலில் இருக்கிற மாதிரி இதுக்கெல்லாம் சவுண்டு ரெடி பண்ணுறாங்க. அப்புறம் இந்த அருவியிலலாம் குளிக்கிற மாதிரி ஒரு சீனுக்கு இதை மாதிரி தான் ரெடி பண்ணுவாங்க. இந்த பாகுபலியிலலாம் வருதில்ல அது மாதிரி.
இந்த மழை பெய்யறப்போ புயல் எடுக்கிற சீனு இது. இவங்க கையில் சும்மா கிளைய வச்சுக்கிட்டு 2 மோதி அதுலேருந்து சவுண்டு வர வைப்பாங்க. இதுவும் அதே மாதிரி தான். இது ரொம்ப கை உடைக்கிறப்ப கால் உடைக்கிறப்ப ஃபைட் சீனில் எடுக்கிறதுக்காக இது மாதிரி ஒரு பச்சை காய்கறி எடுத்து அதை நல்லா முறிப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வளர்க டெக்னாலஜி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பை பை, see you.